வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சுவையான மற்றும் சத்தான கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். அடை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி கேழ்வரகு மாவு அரைக்கின்னு எடுத்திருக்கேன். வெங்காயம் 2 வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாவை நறுக்கி வச்சுருக்கேன். முருங்கைக்கீரை 3 கைப்பிடி எடுத்து வச்சுருக்கேன். அதை கழுவி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நம்ம அடை செய்யும் போது இன்னொரு வாட்டி சுத்தம் செஞ்சு இந்த வெங்காயம் பச்சை மிளகா கூட கலந்து வச்சுக்கலாம். நான் இந்த வெங்காயம் பச்சை மிளகாவில் ஏற்கனவே உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. இப்போது இந்த கீரையை அலசி வெங்காயம் பச்சை மிளகா கூட முதல்ல கலந்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் முருங்கைக்கீரை இந்த 3த்தையும் நல்லா கலந்து எடுத்து வச்சிட்டோம். ஏற்கனவே எடுத்து வச்சுருந்த 1/2 கப் கேழ்வரகு மாவை இதோடு சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இப்போது சப்பாத்தி மாவு அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. அந்த மாவுலேருந்து சிறு சிறு உருண்டைகளாக எடுத்து நம்ம அதை நல்லா தட்டி எடுத்துப்போம். நம்ம மசால் வடை செய்யறதுக்கு தட்டும் பார்த்திங்களா, அந்த மாதிரி தட்டி எடுத்துக்கணும். நான் இப்போ அந்த மாவுலேருந்து 7 உருண்டைகள் எடுத்து அதை நல்லா தட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுட்டு அது மேலே தோசைக்கல்லை வச்சு தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம தட்டி வச்சுருக்கிற அடை செய்யறதுக்கான மாவை எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு தோசைக்கல் மேலே நல்லா எண்ணெய் ஊற்றி அதை நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இதை நம்ம இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். நம்ம இதை வேக வைக்கும் போது குறைவான தீயில் வச்சுட்டு இதை நம்ம வேக விடணும். தீயை அதிகமாக வச்சுட்டு நம்ம வேக வச்சோன்னா நிறம் மட்டும் மாறும், ஆனால் உள்ளே வேகாது. குறைவான தீயில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக எடுத்து வச்சுக்கணும். அவ்வளோதாங்க, 2 பக்கமும் நல்லா வெந்தாச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு தட்டில் எடுத்து மாற்றி வச்சுக்கலாம்.
சுவையான மற்றும் ஆரோக்கியமான கேழ்வரகு அடை தயார். இதை நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். குழந்தைங்க ரொம்ப ஆர்வமாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த காணொளி பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் செய்யவும், மறக்காமல் குட் லைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you for watching.